வெல்கம் பேக் டு அலைனா தமிழ் சேனல். இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் கெபாப் ஸ்டவ்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சிக்கன் கெபாப் செய்கிறதுக்காக 500 கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அடுத்தது இது கூடவே 3 கலரில் குடமிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் மேரினேட் பண்ணிடலாம். சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் பூண்டுத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சித்தூள் சேர்த்துக்கிறேன். இது இல்லை அப்படின்னா நம்ம அரைச்ச இஞ்சி பூண்டு கூட இதுக்கு பதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகாய்த்தூள் ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூடவே கொஞ்சமாக இட்டாலியன் ஹர்ப்ஸ் சேர்த்துக்கிறேன். இது இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் இது வந்து ரொம்பவே ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் தந்தூரி மசாலா அப்படி இல்லைன்னா சிக்கன் டிக்கா மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக இருக்கும். ஃபைனலாக இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ் க்ரீம் வந்து நீங்கள் சேர்த்துட்டு சிக்கன் கெபாப் பண்ணும்போது சிக்கன் கெபாப் வந்து ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக ரொம்பவே ஜூஸியாகவும் இருக்கும். இப்போ எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாய் அதுக்கப்புறம் வெங்காயம் இது ரெண்டையும் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனில் ஆட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ்க்கு வந்து எந்த ஒரு மெஷர்மெண்ட்ஸும் கிடையாது. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே பாதி லெமனோட ஜூஸ் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை கவர் பண்ணி ஒரு 1 ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். ஓவர் நைட் மேரினேட் பண்ணி வச்சிங்கன்னா டேஸ்ட்டு இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ 1 மணி நேரத்துக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நாம் மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இந்த ஸ்கியூவர்ஸில் நான் அரேஞ்ச் பண்ண போகிறேன். இந்த மாதிரி உடன் ஸ்டிக் இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக தவாலே கூட கிரில் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி ஸ்டிக் யூஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து ஒரு ஃபுல்லான ஒரு கெபாப் பண்ண ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் கிடைக்கும். இப்போது இதில் நான் வந்து அரேஞ்ச் பண்ணும்போது ஒரு சிக்கன் பீஸ் அதுக்கப்புறமா ஒரு குடமிளகாய் அதுக்கப்புறம் மறுபடியும் சிக்கன் பீஸ் அதுக்கப்புறம் வெங்காயம் இந்த மாதிரி ஆர்டரில் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். வெஜிடபிள்ஸ் எதுவும் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக சிக்கனை மட்டும் இந்த ஸ்டிக்கில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் வந்து இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக நம்ம ஆட் பண்ணும் போது சிக்கன் கபாப் வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் பார்க்குறதுக்கும் ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இதே மாதிரி நான் எல்லா ஸ்டிக்குமே ரெடி பண்ண போகிறேன். இப்போ ஸ்கியூவர்ஸில் நான் ஃபுல்லாகவே அரேஞ்ச் பண்ணிட்டேன். பாருங்கள், பார்க்குறதுக்கு சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது.
ரெடி பண்ணி வச்சுருக்க கெபாபை நம்ம கிரில் பண்ணுறதுக்கு தவா ரெடி பண்ணிக்கலாம். நான் அதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய தவா எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம நல்லா க்ரீஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஆயில் வச்சு நல்லா கொஞ்சம் அதிகமான ஆயிலே நீங்கள் யூஸ் பண்ணி க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் அடிப்பிடிக்காமல் வரும். அப்படி இல்லைனா பர்ன் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இந்த தவாவில் கொஞ்சம் நிறையாவே ஆயில் அப்ளை பண்ணி நான் க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஸ்டவ்வில் பண்ணுறதுனால இந்த தவாவை நான் நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ரில் பண்ணுறேன். நீங்கள் பார்பிக்யூ க்ரில்லில் வேணாலும் இந்த கெபாபை க்ரில் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அவனில் கூட க்ரில் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்கீவர்ஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா ஸ்கீவர்ஸையும் நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டேன். நீங்கள் அரேஞ்ச் பண்ணும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் க்ரில் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் இருக்கிறதுனால ஒரு 1 மினிட்க்கு அப்புறம் இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். லைட்டாக அதோட கலர் சேஞ்ச் ஆகுதான்னு. அந்த மாதிரி சேஞ்ச் ஆனிச்சு அப்படின்னா இன்னொரு சைடை நீங்கள் திருப்பி விடணும். திருப்பி விடும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக திருப்பி விடுங்க. இப்போ ஒரு 1.5 நிமிஷத்துக்கு அப்புறமா எல்லா ஸ்கீவர்ஸையுமே நான் இந்த மாதிரி திருப்பி விட்டுருவேன். இப்படி 1 by 1 ஸ்லோவாகவே நீங்கள் திருப்பி விட்டுக்கலாம். இது வந்து போன்லெஸ் சிக்கன் அப்படிங்கிறதுனால சீக்கிரமே வெந்துடும். இப்போ ஒரு சைடு ஃபுல்லாகவே நம்ம திருப்பி விட்டாச்சு. இன்னொரு 1 மினிட்க்கு அப்புறமா இதை இன்னொரு சைடு திருப்பி விடணும். பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் இதை நீங்கள் 1 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால நீங்கள் தவாவை நல்லா க்ரீஸ் பண்ணிட்டு தான் இதை பண்ணணும். பாருங்கள், சூப்பராக கெபாப் ரெடி ஆகிட்டுருக்கு. ஃப்ளேமை வந்து நீங்கள் குறைச்சி வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு ஹைலே வச்சுக்கோங்க. 1 நிமிஷத்துக்கு ஒரு தடவை 4 சைடும் இந்த மாதிரி நீங்கள் திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். சிக்கன் அப்படிங்கிறதுனால வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. இது நல்லா கிரில் ஆக ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த ஸ்மெல்லிலே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு. இப்போ திரும்பவும் அதே ப்ராசஸ் தான் நான் ரிப்பீட் பண்ணுறேன். இன்னொரு சைடை திருப்பி விட்டுக்கிறேன். பாருங்கள், சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே வருது. அந்த கெபாபோட ஒரிஜினல் கலர் நம்மளுக்கு வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு 7 to 10 மினிட்ஸ்லேயே சூப்பரான சிக்கன் கெபாப் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. க்ரீம் சேர்த்து செய்யும்போது சிக்கன் கெபாப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான சிக்கன் கெபாப் ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள்.